தமிழ் மொழிக்கு ஐம்பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகார, மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, எட்டுத்தொகை, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநானூறு, அகநானூறு, கலித்தொகை, புறநானூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், பத்துப்பாட்டு, திருமுருகாற்றுப்படை, பெருநாரற்றப்படை, பெருவானற்றப்படை, திருவானற்றப்படை, கூத்தாற்றுப்படை, மலைபடுகடாம், குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, நெடுநல்வாளை எண்ணற்ற பல கவிதைகளையும் பல பாடல்களையும் அள்ளி இறைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள் பல கவிஞர்கள். பார்த்தீங்கன்னா, தித்திக்கும் தெல்லமுதை தெல்லமுதின் மேலான முத்திக்கனியே முத்திக்குள் உன்னோடு ஊந்தரைக்கும் விண்ணப்பு முன்னு விளம்புகேள் மணியில் குற்றம் என்றும் கொல்லென்றும் வரவென்றும் சிந்தாமணியாய் இருந்த உன்னை சிந்து என்று சொல்லிய நாட்சித்தமே அன்னை மொழியே அழகார்ந்த சிந்த மொழியை முன்னைக்கு முன்னே முகிழ்ந்த நறுகணியை கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசு மண்ணுலக பேரரசே தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே செந்தமிழ் நாடுனு போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே எங்கள் தந்தையர் நாடுனு போதினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே காவேரி தென்மானை என பல பாடல்களை இறைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். இப்போ பாரதியார் கவிதை